ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பும் வத்த மிளகாவும் போட்டு செவக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது செவந்தோன்னா 3 பல் பூண்டும் பொடுசா நறுக்குன ஒரு வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வெந்தோன்னா நெல்லிக்காய் சைஸுக்கு இருக்க புளியை போட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வாழைக்காயை இங்கே துருவி வச்சுருக்கோம். அந்த துருவின வாழைக்காவை இதில் போட்டு நல்லா கொஞ்சம் சாட் பண்ணியிருக்கேன். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க நல்லா. அந்த வாழைக்காயோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1/2 கப்பு துருவின தேங்காவை போடுங்க. அந்த ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அது வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இது எல்லா விதமான எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு எளிய தீர்வாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம். நன்றிகள்.